ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா போட்டு வதக்கிட்டு அது வதங்கிட்டு இருக்கப்ப கலந்த மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி இதை நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அந்த மிளகாத்தூள் வதக்கினதில் ஊற்றுங்க. ஊற்றி அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ புளி தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது நல்லா கொதித்து திக்காகிறப்ப ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணி மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் போட்டு சோக் பண்ணி வச்சுருந்தோம்ல 10 மினிட்ஸ், ஆமாம், அதை எடுத்து அந்த குழம்புல போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் மூடி போட்டு வச்ச உடனே ஃபிஷ் குழம்பு ரெடி. நிறுத்திட்டு கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா போட்டு வதக்கிட்டு அது வதங்கிட்டு இருக்கப்ப கலந்த மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் பண்ணிவிட்டு அப்புறம் தக்காளி, கொத்தமல்லி இதை நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து அந்த மிளகாத்தூள் வதக்கினதில் ஊற்றுங்க. ஊற்றி அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ புளி தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அது நல்லா கொதித்து திக்காகிறப்ப ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணி மஞ்சத்தூள், லெமன் ஜூஸ் போட்டு சோக் பண்ணி வச்சுருந்தோம்ல 10 மினிட்ஸ், ஆமாம், அதை எடுத்து அந்த குழம்புல போட்டு ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் மூடி போட்டு வச்ச உடனே ஃபிஷ் குழம்பு ரெடி. நிறுத்திட்டு கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.